இன்றைக்கு செயற்கைக்கோள்களை சுமந்தபடி விண்ணில் பறக்கும் ராக்கெட்டுகளை நாம் தொலைக்காட்சிகளில் பார்த்திருப்போம். அதேபோல இராணுவத்தினரின் போர் பயிற்சியின் போது ராக்கெட் வடிவிலான ஏவுகணைகளை கண்டிருப்போம். ராக்கெட் ஏவுகணை இரண்டும் ஒரே தொழில்நுட்பத்தில் செயல்பட கூடியவைதான். இதில் என்ன ஆச்சரியம் என்றால் 18ஆம் நூற்றாண்டு வரை அனைத்து நாடுகளிலும் ராக்கெட்டுகள் மரம் அல்லது மூங்கிலை கொண்டே தயாரிக்கப்பட்டன. உலகிலேயே முதன்முதலாக உலோகத்திலான ராக்கெட்டை செய்தவர் திப்பு சுல்தான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? குண்டூர் யுத்தத்தின் போது ஆங்கில படைகளை உலோக ராக்கெட்டுகள் பயன்படுத்தி தெறிக்க விட்டார். அவர் உருவாக்கிய ராக்கெட்டுகள் 20 சென்டிமீட்டர் நீளம், 8 சென்டிமீட்டர் விட்டம் கொண்டவையாக சுமார் 3 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டவையாக விளங்கின. அன்றைய காலகட்டத்தில் மிக தொலைதூரம் சென்று தாக்கும் ராக்கெட் திப்பு சுல்தானுடையது மட்டும்தான் என்பது ஒரு வரலாற்று ஆச்சரியம்.